எது தர்மம்? பசியை நோக்கி ஓடிய யானையின் மரணத்திற்கு பாதையை விதித்ததா, இல்லை யானையின் வயிற்றிலும் மழலையின் சத்தம் கேட்காத மனிதனின் எண்ணங்களா? எது தர்மம்? தன் குட்டிக்கும் சேர்த்து கையேந்த நினைத்த ஐந்தறிவு அம்மாவின் அழுகை நீரில் மூழ்கியதோ? இதுதான் இயற்கையின் பாவம் மனிதனை சூழ்வது. ஆற்றில் ஓடிய கண்ணீர் யார் வீட்டு குமளியில் இருக்கிறதோ? குட்டிக்கு மட்டும்தான் தெரியும் தன் தாயின் கதறலும் கண்ணீரும். தர்மத்தை எண்ணிய யானைக்கு பாவத்தை செய்தவன் மனிதன், பாவத்தை செய்த மனிதனுக்கு தர்மத்தை விட்டுச் சென்ற யானை. தர்மத்திற்கும் பாவத்திற்கும் இடையில் நின்ற யானை, அதற்குள் ஒளிந்திருந்த குட்டி. இன்று இருவரும் இயற்கையின் இறுதியானது வரலாற்றில் வலம் வரும். காணொளியில் காதல் இருந்தால் மறக்காமல் பகிரவும்.